ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மல்பரி செடி காய் காய்த்திருக்கு. எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இனிஷியலாக இந்த மாதிரி ரெட் கலரில் வருதுல்ல, இது இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் இங்கே கீழே இருக்க மாதிரி பிளாக் கலரில் வரும். இப்போ தான் ஃபுல்லாக மெச்சூர் ஆகிடுச்சின்னு அர்த்தம். மீதி எல்லாமே கொஞ்சம் கிரேப்ஸ் எப்படி ஒரு கொத்தாக இருக்க கிரேப்ஸ் ரொம்ப அதோட மினியேச்சர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இனிஷியலாக பூ இந்த மாதிரி ஒயிட் கலரில் தான் ஃபார்ம் ஆகும். அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே மெச்சூர் ஆகி இந்த மாதிரி கலரில் வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க் ஆகிட்டுனா ஃபுல்லாக பிளாக் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தான் இனிப்பாக இருக்கும். இந்த ரெட் கலரில் இருக்க மாதிரி சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு புளிப்பு சுவையோடு இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ரெட் கலரில் இருக்கும். நான் இன்னும் ஒரு காய் கட் பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு காயை கட் பண்ணியிருக்கேன். அது இது மாதிரி கொஞ்சம் பிழிஞ்சாவே கொஞ்சம் ரெட் கலரில் ஒரு ஜூஸ் மாதிரி, கிரேப் ஜூஸ் மாதிரி வருது பாருங்கள். எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள் நீங்களே. இந்த செடி கேனில் தான் வச்சுருந்தோம். நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் மாடி தோட்டத்தில் ரொம்ப எளிமையாக வரும். இதெல்லாம் நம்ம மார்க்கெட்டில் காசு கொடுத்து கூட வாங்கி சாப்பிட முடியாது. இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரேர்